ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்க ஆலு பரோட்டா தான் இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் வந்து நான் 2.5 கப்பு அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 2.5 கப் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா நான் வந்து எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா இது மிக்ஸ் ஆனால் தான் நம்ம தண்ணி ஊற்றி பிசையும் போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கப்புறமா எவ்வளோ தண்ணி தேவையோ ஊற்றிட்டு நம்ம வந்து லைட்டாக அப்படியே பிசைஞ்சு வேண்டுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த லெவலுக்கு சாஃப்டாக இருக்கணும். பராத்தா தானே ரொம்ப ஹார்டாக பிசையணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சாஃப்டாக இருந்தாலே நல்லா வரும். அண்ட் தென் நான் எண்ணெய் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம ஆலு வந்து வெந்துருச்சு. ஸோ இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்க போகிறோம். மேஷ் பண்ணதுக்கப்புறமா வெங்காயம் பொடிசாக நறுக்குனது, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, லைட்டாக சில்லி பவுடர். இப்போ நான் வந்து பிசைஞ்ச மாவையும் நல்லா சாஃப்டாக வந்து நான் பால்ஸாக பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ ஒரு சர்ஃபேஸ் ஏரியாவில் வந்து மாவை தூவிக்கலாம். அண்ட் தென் ஆலு வந்து இப்படி தான் இருக்குது பிசைஞ்சதுக்கப்புறமா. இப்போ நம்ம அந்த மாவை தூவிட்டு ஒரு பால்ஸ் எடுத்து நல்லா வந்து திரட்டிக்கலாம். இதுக்கு நடுவில் தான் நம்ம அந்த ஸ்டஃபிங்கை வந்து வைக்க போகிறோம். நிறையா வச்சாலுமே தப்பு இல்லை, நான் கொஞ்சோண்டு மட்டும் வச்சிடாதீங்க. அட்லீஸ்ட் கொஞ்சம் மீடியமாவது வைங்க. நான் இந்த லெவலுக்கு வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம பிடிப்போம் இல்லையா, அந்த சைடில் இப்படி எடுத்து அந்த மாதிரியே ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு வேண்டாம், அதாவது எக்ஸஸ் மாவு தான் எடுத்துரு, இல்லைனா அப்படியே உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் அப்படியே தான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து தேய்ச்சி விரிச்சிட்டேன். இதை வந்து எடுத்து அப்படியே நம்ம வந்து தவாவில் வந்து அப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்புன்னு நல்லா போட்டு திருப்பி எடுத்துட்டா நம்மளோட பராத்தா வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், செம சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஹார்டாக மாவு பிசைஞ்சிடாதீங்க, பிசைறதுலேயும் தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். இது கூட வந்து ரைத்தா, பிக்கிள் ஆர் பட்டர், இது மூணுமே வந்து செம காம்பினேஷன் தான். வெறுமனே சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் போடும்போது லைட்டாக என் கை சுட்டுருச்சு, செம்ம சூடாக இருந்தது. எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்துருக்குன்னு பாருங்கள். மைல்டான மசாலா, மைல்டான டேஸ்ட்டில் சாஃப்டாக சூப்பரான பராத்தா ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.